ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பார்சல் வாங்கியிருக்கோம். இதில் ஒரு மிஷின் இருக்குது. மிஷின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. போஸ்ச் கம்பெனியிலேருந்து நமக்கு மிஷின் வந்திருக்கு. போஸ்ச் மினி கட்டர் வந்திருக்கு. இது ஓப்பன் பண்ணி மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான கைடு இது. மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்றவங்க இந்த கைடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி மிஷினை நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க இதை பார்க்க தேவையில்லை. இந்த பேக்கேஜிங்கில் நமக்கு மிஷின் வந்திருக்கு. மிஷின் கூடவே அக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அக்சசரிஸ் ஹேண்ட் கிரிப்பர், நம்ம வாலில் யூஸ் பண்ணும்போது இதை இந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நல்லா கை பிடிச்சி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம பிளேடு, நமக்கு என்ன யூஸோ அந்த யூஸ்க்கு தகுந்த மாதிரி இங்கே நம்ம பிளேடு போட்டுட்டு அதுக்கு உண்டான 2 நெட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஸ்பேனரு இதுக்கு. இது நம்ம மேலே டஸ்ட் அடிக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான கார்டு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம மிஷின் ஆன் பண்ணி பார்க்கலாம், மிஷின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி எத்தனை வாட்ஸ்ன்னு பார்க்கலாம். 670 வாட்ஸ் இது போஸ் லிமிடெட் பெங்களூர், மேட் இன் இந்தியா மிஷினு. இது மாடல் பார்த்தீங்கன்னாக்கா GV600. இது நம்ம ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ்லேயே கிடைக்குது நமக்கு. சரிங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை மிஷினை ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினை பற்றி சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.